வணக்கம். இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் லஞ்சுன்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சின்ன வெங்காயம், முருங்கைக்கீரையெல்லாம் நல்லா வதக்கிட்டு மாவுல சேர்த்து பண்ண மொறு மொறுன்னு அடை தோசை, சுண்டல், அடை தோசைக்கு தொட்டுக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய் போட்டு பண்ண தேங்காய் சட்னி. நாங்கள் பச்சை மிளகாய் யூஸ் பண்ண மாட்டோம். என் பையனோட ஸ்நாக்ஸுக்கு வெள்ளை பூசணிக்காய் வச்சு அக்கி ரொட்டி பண்ணியிருக்கேன். வழக்கம் போல் தாளிச்சிட்டு வெங்காயம் அப்புறம் வெள்ளை பூசணிக்காயெல்லாம் சேர்த்துட்டு அது வெந்ததுக்கப்புறம் அரிசி மாவு சேர்த்துட்டு அடை மாதிரி தட்டியாச்சு. கொஞ்சமாக சீஸ் போட்டிருக்கேன் அவனுக்காக. லஞ்சுக்கு வடித்த சாப்பாடு, பாஸ்மதி அரிசி வச்சுட்டு தேங்காய் பால் சாப்பாடு பண்ணியாச்சு. இது பிளெயினாக தான் பண்ணியிருக்கேன், எந்த காயும் எதுவும் சேர்க்கலை. காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு வறுவல், ஊற ஊற்றின தயிர். தேங்க்யூ.